வெல்கம் டு குட்டூஸ் வேர்ல்ட். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் இப்போலாம் ஜலதோஷம் ரொம்ப பிடிச்சிக்கிறது. அவங்களுக்கு வந்து கஷாயம் காய்ச்சி எப்படி கொடுக்குறங்கிறத காமிக்க போகிறேன், வாங்க பார்க்கலாம். இதுக்கு நம்ம 2 சின்ன கொழுந்து வெத்தலை எடுத்து வச்சுருக்கோம், 3 கற்பூரவள்ளி எடுத்து வச்சுருக்கோம், ஓமவள்ளி, ஒரு 5-6 பீஸு கருந்துளசி இலை எடுத்து வச்சுருக்கோம், சின்ன வேப்பலை எடுத்து வச்சுருக்கேன், ஒரு ஸ்பூன் வந்து ஜீரகம் எடுத்து வச்சுருக்கேன், ஒரு 5-6 தூதுவளை இலை எடுத்து வச்சுருக்கேன், ஒரு 10 மிளகு எடுத்து வச்சுருக்கேன், சின்ன பீஸு பூண்டு சின்ன பீஸ் பாதி எடுத்து வச்சுருக்கேன். தும்பை இலை தும்பை இலை நீங்களாம் பார்த்துருக்கீங்களா என்னன்னு தெரில, இப்படி தான் இருக்கும் தும்பை இலை. இந்த தும்பை இலை கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். இஞ்சி ஒரு சின்ன பீஸ் இஞ்சி, கொஞ்சம் மஞ்சத்தூள், ஒரு உப்புக்கல். இதை நம்ம ஒரு டம்ளர் தண்ணியில் வேக வைக்கிறோம். ஸ்டவ் ஆன் பண்ணி பாத்திரத்தை வச்சுட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். இதை இப்போ பிச்சு அந்த தண்ணியில் சேர்த்துக்குவோம். எல்லாத்தையும் இதில் ஒன்றா சேர்த்துக்குவோம். இது 1/4 டம்ளர் வர்ற வரைக்கும் கொதிக்க விடணும். 1 டம்ளர் 1/4 டம்ளர் வர்ற அளவுக்கு கொதிக்க வச்சுட்டு நம்ம நைட்டு ஆஃப் பண்ணி வச்சிடணும். காலையில் எழுந்திரிச்சு வெறும் வயிற்றில் இதை குடிச்சுக்கணும். அப்போ நம்ம நெஞ்சு சளி எல்லா சளியும் மோஷனில் போயிடும். இந்த கஷாயம் நல்லா வேலை செய்யும். பெரியவங்களாக இருந்தாலும் சின்னவங்களாக இருந்தாலும் இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். நாங்கள் குட்டுக்கு பிறந்ததுலேருந்து இந்த கஷாயத்தை தான் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் கொடுத்த உடனே அது கேட்டுரும். எவ்வளோ சளி பிடிச்சிருந்தாலும் உடனே நின்றும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நல்லா கொதிக்குது. இது நம்ம கொதிக்கும்போது சும்மா கிளறி விட்டோம்னா அது 1/4 டம்ளர் நல்லா வற்றி வந்துடும். இது நைட்டு போட்டு வைக்கணும். நாங்கள் இப்போ நைட்டு தான் போடுறோம். நைட்டு போட்டுட்டு மூடி வச்சிடணும். காலையில் வெறும் வயிற்றில் தான் இது குடிக்கணும். அப்போ ஒரு ஸ்பூன் கொடுத்தா போதும் குழந்தைங்களுக்கு. இது நல்லா ஒரு வாசமாக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். நீங்கள் கசக்கம்லாம் நினைக்காது, இது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வேப்பிலை கொஞ்சமாக தான் போட்டிருக்கோம், அது கசக்கம்லாம் செய்யாது. அதனால் நீங்கள் தைரியமாக குடிக்கலாம். குழந்தைங்களுக்கு ஒரு ஸ்பூன் கொடுத்தா போதும், பெரியவங்க ஒரு 1/4 டம்ளர் குடித்தா போதும். 1/4 டம்ளரில் பாதி. என் தம்பிக்கு இப்போ கோல்டு பிடிச்சிருக்கு, அதனால தான் இதை நான் இப்போ காய்ச்சிட்ருக்கேன். அதை எல்லாருக்கும் யூஸ் ஆகுமேன்னு சொல்லி இப்போ நான் எல்லா வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன். நீங்களே இதே மாதிரி காய்ச்சி குழந்தைங்களுக்கு சளி பிடிச்சிருந்துச்சுன்னா பண்ணுங்க. இது நீங்கள் இருமல் தும்மல்லாம் இருக்குல்ல, அவங்க கூட இதை குடித்தோன்னா கண்டிப்பாக க்யூர் ஆயிரும். இதை நிறைய தண்ணி வச்சு ஆவியாக பிடிச்சிங்கன்னா அந்த தும்மல் சைனஸ் இருக்கவங்களுக்குலாம் நல்லா ஒரு ரிலீஃப் ஆகும். இப்போ நான் 1/4 டம்ளரை வற்றினோன்னு உங்களுக்கு காமிக்கிறேன். இது ஒத்தப்படையில் தான் போடணும். ஏதாவது ஒன்று கம்மியாக இருந்தால் கூட குறைச்சிக்கலாம். 5, 7, 9, 11 அந்த மாதிரி எண்ணிக்கை தான் போட்டுக்கிறது. இது எல்லா ஐட்டம்ஸும் சேர்த்திங்கன்னா இதில் 11 ஐட்டம் வரும். அது மாதிரி நீங்களும் செஞ்சுக்கோங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ 1/4 டம்ளர் அளவுக்கு வந்துருச்சு. இந்த இலையெல்லாம் எடுத்துகிட்டோம்னா 1/4 டம்ளர் தான் இருக்கும். இப்போ நான் அதை ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன். இப்போ ஃபில்ட்ரு பண்ணியாச்சு. இது 3 வேளைக்கு கொடுக்கணும். எந்த விருந்தாக இருந்தாலும் மருந்தாக இருந்தாலும் 3 வேளைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி இதை யாருக்கு சாப்பிட்டாலும் 3 வேளைக்கு சாப்பிட்டீங்கன்னா கன்ஃபார்மாக உங்களுக்கு அந்த கோல்டெல்லாம் போயிடும். இருமல் தும்மல் எல்லாமே போயிடும். இது 3 வேளை குடித்ததுக்கப்புறம் இருந்த இடமே இல்லாமல் தெரியாமல் போயிடும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்களும் உங்கள் குழந்தைங்களுக்கு கோல்டு பிடிச்சிருந்தா இதே மாதிரி கஷாயம் காய்ச்சி கொடுங்க. எங்கள் சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. உங்களை நான் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.